ஹாய் ஹலோ. நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த மாதிரி கிராக்ஸ் வர்றது நார்மல் தான். இந்த மாதிரி கிராக்கு திரும்பி வராத மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்தரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிராக் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி கொஞ்சம் கிராக்கை ப்ரெஸ் பண்ணணுங்க. அப்போ தான் இந்த பட்டி நிற்கும். அப்படியே வச்சிங்கன்னா நம்ம வைக்கிறதே வேஸ்ட்டு. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பண்ணணும். எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு எடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம பட்டி வச்சாலும் நல்லா க்ரிப்பாக இருந்துக்கும். அடுத்த வாட்டி இந்த கம்ப்ளைண்ட் வராது. அதனாடி நம்ம பெருசு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கிராக் எவ்வளோ பெருசாக எடுத்து விட்ருக்கோம்னு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த கிராக்கை க்ளீன் பண்ணுங்க. இந்த மாதிரி பழைய ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. கிராக்கில் மண் இருக்கக்கூடாது, ஒரு மண். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இந்த வால் கிராக் பட்டி இருக்குங்க தனியாகவே, அது வைக்க ஆரம்பிச்சிடலாம். இதோட ப்ராடக்ட் பார்த்துடலாம். ஏசியில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கேர் கிராக் சீல்னு இருக்குங்க. டப்பா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 411 போட்டிருக்குறாங்க. 400 இந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. டப்பா ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு, பேஸ்ட் மாதிரி. இது பார்த்தீங்கன்னா கிராக்குக்கு உள்ளே மட்டும்தான் வைக்கணும், வெளியே வைக்கக்கூடாது. பேப்பர் மாதிரி உறிஞ்சிட்டு வந்துடணும். இது எப்படி வைக்கணும்னு பாருங்கள். அந்த மாதிரி தான் ஃபுல்லாக வைக்கணும் கிராக்கு. வாங்க கிராக்கை வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கிராக் பார்த்தீங்கன்னா கிராக்கு இந்த அளவுக்கு தான் வைக்கணும். நீங்கள் கரெக்டாக இந்த கிராக் ஃபில்லப் ஆகிற தக்கன தான் வைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வைக்கணும், எக்ஸ்ட்ரா வைக்கக்கூடாது. நம்ம எக்ஸ்ட்ரா வச்சோம்னா ஒரு பேப்பர் மாதிரி வந்துடும், உரிச்சோம்னா ஃபுல்லாகவே வந்துடும். இந்த கிராக் ஃபில்லப் ஆகிற தக்கன தான் வைக்கணும். பாருங்கள் ஃபுல்லாக எப்படி வைக்கிறோம்னு. ஃபுல்லாக வச்சுட்டும் பாருங்கள். இது வச்சுக்க அப்புறம் நம்ம பிர்லா பட்டியை டச்சப் பண்ணிவிட்டு தேய்ச்சிட்டு அப்புறம் தாங்க பெயிண்ட் பண்ண முடியும். இது மேலே நம்ம பெயிண்ட் அப்ளை பண்ணால் கவர் ஆகாது. இதுக்கு மேலே நம்ம பிர்லா பட்டி வச்சுட்டு ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த கிராக் பிரச்சனை வராது. கிராக் ஃபுல்லாக வச்சாச்சு, பார்த்தீங்கன்னாலே தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது பெயிண்ட்டு பற்றி டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.